ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம படி அண்ட் ஃபுட்டி சேனலுக்கு நான் உங்களை வெல்கம் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம ஃபுட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். குறைஞ்ச விலையில் அதிக டேஸ்ட்டில் இங்கே ரெசிபிஸ் கொடுத்துட்ருக்காங்க. இது ஒரு ஹிடன் ஜெம்முனே சொல்லலாம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்ட் தாமஸ் மவுண்டில் இருக்குது. இதோட அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் லவ்வர்ஸ், நீங்கள் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டோட வெளியில் போகிறீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக முடிக்கணும்னா மறக்காமல் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து இங்கே ட்ரீட் வைங்க. இப்போ நீங்கள் இந்த கடையில் பார்க்குற கிறிஸ்பி சிக்கனும் சாண்ட்விட்சுமே 180 முடிஞ்சிடுது. இங்கே எல்லாமே டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்குது. ஆனால் ப்ரைஸ் வைஸ் ரொம்ப குறைவாக இருக்குது. குவான்டிட்டியும் அதிகமாக தராங்க. நான் உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட்டுமே ஆட் பண்ணிக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அதிகமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.